Hi friends, today chicken 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கால் கிலோ சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே சிக்கன் பொடி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் லெமனை கொஞ்சம் நல்லா பொழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கன் கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா லைட்டாக கலர் பொடி சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் பொடி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 1/2 hour 1 hour கிட்ட நல்லா ஊற வச்சுக்கோங்க.